எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு இன்லாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ட்ரெடிஷ்னலான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு மவுத் வாட்டரிங் ஒரு பிக்கிள் டைப்பான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அந்த ரெசிபியை பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க, டேஸ்ட் பண்ணால் விடவே மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணுவீங்க. இதை நம்ம இப்போ அந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இருங்க நான் உங்களுக்கு இதோட ரெசிபி பேரே என்னன்னு சொல்லலை. இது பேசிக் புளியை வச்சு பண்ணுற ஒரு ரெசிபி தான். இது புளி மிளகா, புளி இஞ்சி எது வேணால் சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கலாம். இதுக்கு பச்சை மிளகா, இந்த ரொம்ப பெரிய பெரிய மிளகா இதுவாக இல்லாமல் இந்த மாதிரி பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா, இஞ்சி, அப்புறம் இந்த அளவு புளி. இவ்வளோ மிளகா இஞ்சி எடுத்துன்றதுக்கு இந்த அளவு புளி. இந்த இஞ்சியை நல்லா தோல் சீவி பொடியாக இப்படி கட் பண்ணிக்கணும். நல்ல பொடியாக இருக்குது, இப்படி பொடியாக கட் பண்ணிக்கணும். பச்சை மிளகாயை நல்லா வாஷ் பண்ணி அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இந்த மாதிரி ஒரு இலுமிச்சட்டியை வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய், நல்ல ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சம் எண்ணெய் கூட இருக்கு. எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு, கடுகு நல்லா வெடிக்கிறது. அப்புறம் இஞ்சி போட்டுக்கோங்க. அதோட பச்சை மிளகாய், கொஞ்சம் மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கணும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த பச்சை மிளகாயில் இருக்கிற அந்த சுள்ளு காரம் அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடும் எண்ணெயில் வதங்கும் போது. அப்புறம் ரொம்ப நாளைக்கும் இருக்கும். நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கின அப்புறம் நம்ம பார்க்கலாம். இதை வெறும் பச்சை மிளகா மட்டும் போட்டு கூட பண்ணுவாங்க, புளி மிளகா அப்படின்னு சொல்லி. இல்லை வெறும் இஞ்சி மட்டும் போட்டு கூட பண்ணலாம், புளி இஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த இஞ்சி பச்சை மிளகா ரெண்டும் சேர்த்து பண்ணோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பச்சை மிளகாயை நீளமாக கீரி கூட போட்டு பண்ணுவாங்க. அது ரொம்ப ஒரு சிலரால் ஃபுல்லாக சாப்பிட முடியாது, வேஸ்ட் ஆகும். சின்னதாக கட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நல்ல மிக்சடாக இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் நான் எப்போவுமே இந்த மாதிரி கட் பண்ணி தான் போடுவேன் நான். இது கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கின உடனே இது போடலாம், புளி விடலாம். இது இந்த அளவு வதங்கிட்டு இப்போ அந்த புளியை கெட்டியாக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அது இதில் விட்டுடலாம். இதோட உப்பு, கல் உப்பு போடுறேன். இதில் பச்சை மிளகாய்க்கு காரம் இருக்குது, இஞ்சிக்கு காரம் இருக்குது, புளி இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்தா போல் பார்த்து போட்டுக்கோங்க கொஞ்சம் உப்பு. நான் இவ்வளோ உப்பு போடுறேன். இப்போ நல்லா கொதிக்கிறது. இந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு வெல்லம் ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸ் ஒரு எடுத்து வச்சுருக்கேன் பொடி பண்ணி, அதை போட்டுக்கலாம். இதில் இந்த வெல்லம் போட்டால் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வெறும் ஒரு சிலருக்கு தயிர் சாதம் மட்டும் இல்லை, எல்லா சாதத்துக்குமே இது பிடிக்கும். இந்த வெல்லம் போட்டால் ஸ்வீட்டு, புளிப்பு, காரம் எல்லாமே இருக்குமா. இது அப்போ தான் எல்லாம் சேர்ந்து ஒன்றா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் இந்த வெல்லம் நம்ம கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணியிருந்தால் தான் டேஸ்ட். அதனால் இது எல்லாம் நல்லா சேர்ந்து கொதித்த உடனே நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இது எப்படின்னு சொன்னோன்னா, இது ரொம்ப நாள் வச்சுக்கலாம் முடியாது. இதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னோன்னா ஒரு 3-4 நாளைக்கு வெளியில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறோன்னு சொன்னால் எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இது ரொம்ப டேஸ்ட் ஒரு கொஞ்சம் வாய்க்கு எதுவும் பிடிக்கல அந்த மாதிரி இருந்தால் கூட இதை தொட்டு மோர் சாதம், தயிர் சாதம் சாப்பிட்டோன்னா அதுக்கு ஈக்குவலன்ட்டு உலகத்தில் எதுவுமே கிடையாது. இதோட டேஸ்ட்டு அடிச்சுக்கவே முடியாது. கண்டிப்பாக எல்லோரும் இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்ல எண்ணெய் நல்லா பிரிஞ்சு தெரியுறதா உங்களுக்கு? எண்ணெய் பிரிஞ்சு நல்ல தொக்கு மாதிரி வந்துடுது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. இதை இதுதான் ஸ்டேஜு. இதை ஆஃப் பண்ணிடலாம். ஐயோ, என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் இது ரொம்ப பிடிக்கும். அவங்க எல்லாருமே சொல்லிகிட்டே இருப்பாங்க இது பண்ணுன்னு. அதனால் இன்றைக்கி பண்ணிட்டேன் நான். இதை இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ சுவை. இதுக்கு ஒரு ஸ்டைல் ஒன்று இருக்குது. இந்த விரலில்
இப்படி எடுத்து ஐயோ உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உண்மையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு தயிர் சாதத்தை தேடுறது இல்லை, சும்மாவே செம்மையாக இருக்குது வாய்க்கு. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத எங்கள் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் இன்லாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.